வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து எப்படி துணியில் இருக்க அழுக்கெல்லாம் சீக்கிரம் போக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போனால் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, எந்த டிட்டர்ஜென்ட் பவுடராக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. இது வந்து நான் தயாரித்த பவுட்ரு, நான் வந்து அதை எடுத்துக்கிறேன். ஒயிட் வினிகர், சிந்தட்டிக் வினிகர் ரெண்டும் ஒன்று தான், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. வினிகர் இது கலக்க ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் நான் வந்து பவுடர் போட்டுக்கிறேன். அதுலேயே ஒரு அரை 1.5 டீஸ்பூனுக்கு வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. வினிகர் ஆட் பண்ணி இதை எடுத்து அப்படியே வாஷிங் மிஷினுக்குள்ளே தண்ணியில் ஊற வச்சு துணி துவைச்சிங்கன்னா நல்லா அழுக்கும் போகும், துணிகள் வந்து மென்மையாகவும் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.